ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மதுரை தமிழன் வீலாக்ஸ். நம்ம சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஆப்பிள் ஏர்பேட்ஸ் ப்ரோ இதோட அன்பாக்ஸ் அண்ட் ரிவ்யூ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பேக்கிங்கே நல்லா பேக் பண்ணியிருக்காங்க. பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாமா? ஆப்பிளே அவங்ககிட்ட பிடிச்சது இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறது தான். அப்படி ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க. ராபோ ஆப்பிள் லோகோ தான் இருக்குது. வயர்லெஸ் ஏர்பேட்ஸ் ப்ரோ போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஏர்பேட்ஸ் ப்ரோ வித் வயர்லெஸ் சார்ஜிங் கேஸ்ன்னு போட்டிருக்காங்க. நல்லாயிருக்கு. உள்ள ஏர்பேட்ஸ் ப்ரோ இப்படி தான் இருக்கும். இங்கே அப்படி தான் போட்டிருக்காங்க. ஏர்பேட்ஸ் ப்ரோ வயர்லெஸ் கேசிங் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆப்பிள் லோகோ பார்க்கவே ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. ஓப்பன் பண்ணால் சிம்பிளாகவே பண்ணிடுச்சு. கவர் நம்ம வச்சுருவோம். பாக்ஸே நல்லா ப்யூர் ஒயிட்டாக கொடுத்துருக்காங்க. வந்து டிசைன் இருக்குது. ஓப்பன் பண்ணலாமா? பாக்ஸ் ஓப்பன். இங்கே வந்து டிசைன்டு பை ஆப்பிள் இன் கலிஃபோர்னியான்னு போட்டிருக்காங்க. நம்ம உள்ள என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த டைம் வந்து ஆப்பிள் ஸ்டிக்கர் தரல உள்ள. நினச்சேன் உள்ளே இருக்கும்னு, பட் இல்லை. ஆப்பிள் ஏர்பேட்ஸ் ப்ரோ உள்ளே இருக்காங்க. அதை எடுக்கிறதே பண்ண முடியும். இங்கே ஒரு இது கொடுத்துருக்காங்க. வாவ்ல சூப்பராக இருக்குது. கையில் தொடுற அந்த ஃபீலே வேறு லெவலில் இருக்குது. சான்ஸே எல்லாம் இங்கே ஒரு இண்டிகேட்டர் லைட். கீழே வந்து லைட்னிங் போட்டிருக்கு. நம்ம இங்கே சார்ஜ் போட்டுக்கலாம்ல. இது போக இதில் வயர்லெஸ் சார்ஜர் வேறு இருக்குது. வயர்லெஸ் கேஸாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. நான் ஆல்ரெடி ஏர்பேட்ஸ் 2 யூஸ் பண்ணினேன். அதுவே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை விட ஏர்பேட்ஸ் ப்ரோன்னு வந்துட்டாலே வந்து வேறு லெவலில் இருக்கும். எந்த மாடலாக இருந்தாலும் எல்லா ஃபோனில் இருந்தாலும் அவ்வளோ சூப்பராக, ரொம்ப சின்னதாக இருக்கு. நான் நினச்சதை விட ரொம்ப சின்னதாக டிசைன் பண்ணியிருக்காங்க. லெஃப்ட் லைட்டுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வேறு உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். உள்ளே வந்து லைட்னிங் கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த டைம் கொஞ்சம் வித்தியாசமாக டைப் சி டு லைட்னிங் கேபிள் இது கொடுத்துருக்காங்க. இந்த வந்து 18 வாட் ஃபாஸ்ட் சார்ஜர் இந்த மாதிரி யூஎஸ்பியில் சப்போர்ட் ஆகிற மாதிரி இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா இயர் இது கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்ன்னு இருக்குது. ஸ்மால், லார்ஜ், மீடியம் வந்து உள்ள பட்ஸ்லேயே இருக்குது. சூப்பர். செம்மையாக பண்ணியிருக்காங்க.
ஓகே, இதெல்லாம் உள்ளே வச்சிடலாம். ஓகே, எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். பேர் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இது என்னோடய செகண்ட்ரி மொபைல். ஓப்பன் பண்ணோன்னே வந்துடுச்சு ஏர்பாட்ஸ் ப்ரோன்னு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட் டைம் எதுவுமே பண்ணல, அப்படியே ஓப்பன் பண்ணோன்னே வருது. அப்படியே கனெக்டிங் கொடுத்துட்டா பேர் ஆகிடும். வந்துடுச்சு பாலாஸ் ஏர்பாட்ஸ் ப்ரோ. நான் கனெக்ட் பண்ணாமலே வந்துடுச்சு. நான் ஆல்ரெடி ஒரு ஏர்பாட்ஸ் யூஸ் பண்ணேன், அதுவே நேமோடு வந்துடுச்சு. நான் எதுவுமே பண்ணல. ஓகே, சூப்பர், கனெக்டட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து ஏரில் வச்சு ஃபீல் பண்ணோன்னா ஓகே, இங்கே வந்துடுச்சு கனெக்டட்னு. மியூசிக் கேட்டு பார்ப்போம் அப்படி இருக்குன்னு. இது என்னோடய செகண்ட்ரி ஃபோன் ஏசி. இது டிரான்ஸ்பரன்சி மோடில் இருக்குது. இதில் வச்சிட்டோன்னா நம்ம வெளியே இருக்கிற அந்த சவுண்ட்ஸ்லாம் நம்மளை கேட்கும். இதில் உள்ள ரொம்ப முக்கியமான ஃபீச்சர் இதுதான், நாய்ஸ் கேன்சலேஷன். இதை ஆன் பண்ணிட்டோன்னா இந்த மோட் ஆன் பண்ணோன்னா எதுவுமே கேட்காது, அப்படியே சைலண்ட்டாகிடும். சுற்றி என்ன நடக்குது எதுவுமே கேட்காது. இது ஆஃப் நார்மல். இது டிரான்ஸ்பரன்சி மோடு. இது எப்படின்னா லாக்கில் தான் இருக்கும் இயர்ஸு, பட்டு இதுக்கு வெளியே ஒரு மைக் இருக்கும், அது வழியாக ஆடியோ கேட்ச் பண்ணி நம்மளுக்கு உள்ளே அனுப்பும். நல்லாயிருக்கும். வந்துச்சு பாருங்க, பாலாஸ் ஏர்பாட்ஸ் சூப்பராக இருக்குது. ஆப்பிளில் ஒரு ப்ராடக்ட் பண்ணாலே ரொம்ப நல்லா தான் இருக்கும், பட் இது வேறு லெவலில் இருக்குது. இது வயர்லெஸ் சார்ஜிங் வேறு இருக்குது. நம்ம வயர்லையும் சார்ஜ் பண்ணிக்கலாம். இது ஒரு 2 ஹவர்ஸில் சார்ஜ் ஃபுல்லாகிடும். இந்த ஒவ்வொன்றிலையும் இண்டிவிஜுவலாக பேட்ரிஸ் இருக்கும். நம்ம 4.5 ஹவர்ஸ் ஒவ்வொன்றும் இண்டிவிஜுவலாக ஃபுல் சார்ஜ் யூஸ் பண்ணலாம். காலியானாலும் பிரச்சனை இல்லை. உள்ளே ஒரு 10 நிமிஷம் போட்டால் போதும். அடுத்து நம்ம 1 ஹவர் 2 ஹவருக்கான சார்ஜிங் ஏறிடும். ஒரு 1/2 ஹவரில் ரெண்டுமே ஃபுல்லாகிடும். இந்த கேஸில் ஒரு 5 டைம் நம்ம அந்த மாதிரி இதில் சார்ஜ் போட்டுக்கலாம். கேஸை ஒன்ஸ் ஒரு டைம் ஃபுல் பண்ணிட்டோன்னா நல்லா ரொம்ப டேஸ்க்கு யூஸ் பண்ணலாம். இங்கே டாக்டரில் இங்கே தான் சார்ஜர்னால் இங்கே லைட் எரியும். இது நான் ஒரு ஆஃபரில் பர்ச்சேஸ் பண்ணது. இதோட ப்ரைஸ் ஸ்டோரில் அமேசான் ஃப்ளிப்கார்ட்லாம் பார்த்தீங்கன்னா 24,900 25,000 கிட்ட சம்திங் இருந்துச்சு. நான் அது ஒரு 3,000 ஆஃபரில் 22,000 தான் பை பண்ணது. செம்ம ஒர்த்தான ப்ராடக்ட். நினைப்பேன் யாராவது ஹெட்செட் 25,000 வாங்குவாங்களான்னு. உண்மையிலே அப்படி இருக்குது. வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டா வேறு லெவலில் இருந்துச்சு, சான்ஸே இல்லை. அப்புறம் இதில் இன்னும் முக்கியமான ஃபீச்சர்ஸ் என்னென்னா இங்கே இருக்குது. இதை நம்ம டேப் பண்ணோன்னா போதும். டேப் பண்ணி ஹோல்டு பண்ணோன்னா டிரான்ஸ்பரன்சி மோடுக்கும் ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் மோடுக்கும் மாறிவிடும். இதை சிங்கிள் டேப் பண்ணோன்னா ப்ளே பாஸ் ஆகும்.
டபுள் டேப் பண்ணோன்னா நெக்ஸ்ட்டு சாங்கு போகும். ட்ரிபிள் டேப் பண்ணோன்னா ப்ரீவியஸ் சாங் முன்னாடி சாங் வந்து ரிட்டன் வந்துடும். இதில் உள்ள என்னதுன்னா வால்யூம் மட்டும் நம்மளுக்கு தரல, மேனுவலாக நம்ம ஃபோன் எடுத்து தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அதையும் கூட கொடுத்துருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதான் இன்றைக்கி நம்ம பார்த்த ப்ராடக்ட். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நம்ம வீடியோ பார்க்குறீங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய்.